ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேப்பில் பார்க்க போகிறதும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தாங்க. ஒரு கண்மூடித்தனமான டாபிக்னு கூடவே சொல்லலாம். ஐ திங்க் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நீங்கள் நினைக்கிறதே தான். நம்மளுக்கு தும்மல் வரும்போது நம்ம ஏன் கண்ணை முடிக்கிறோம்? என்றைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஸோ நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி இதை பற்றி தாங்க பேச போகிறோம். கடவுள் படைச்சதுலேயே மனுஷனோட உடம்பு ரொம்பவே ஒரு புதிரான ஒரு விஷயம் தாங்க. எந்த நர்வ் சிஸ்டம் எதோட ஜாயிண்ட் ஆகுன்னு சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு நிறைய நம்ம பாடியில் இருக்குது. என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்ம கண்ணை திறந்துட்டு தும்முனா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமாக மனுஷனாக பிறந்த யாராலுமே கண்ணை திறந்துட்டு தும்பவே முடியாதாங்க. அது ஏன்னு ஒரு ரீசன் சொன்னாங்க பாருங்க. கொஞ்ச நேரத்தில் எனக்கு கண்ணே கலங்கிருச்சு. கண்ணை திறந்துட்டு நம்ம தும்ம ட்ரை பண்ணோம்னா நம்ம கண்ணு மூடி ரெண்டுமே பிதுங்கி வெளியில் வந்துருமாங்க. அந்த அளவுக்கு அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குமா. நம்ம வாயை மூடிட்டு தும்முனா நம்மளோட காது ஜவ்வு கிழிஞ்சு போயிருமாங்க. நம்ம தும்மும் போது நம்ம உடம்புல இருக்கிற நர்வ் சிஸ்டம்ஸ் எல்லாமே மசில் சிஸ்டம்ஸோட கனெக்ட் ஆகுமாங்க. ஃபுல்லாக நம்ம பாடி ஃபுல்லாக ஒரு கான்டாக்ட்லேயே இருக்குமா. நம்மளோட வயிறு, மூக்கு, தொண்டை, நம்மளோட ப்ரைவேட் பார்ட், இது எல்லாமே ஒரு கனெக்ஷனில் போகுமாங்க. ஸோ கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுல்ல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேப்பில் ரெக்வஸ்ட் பண்ணுறதுலாம் ஒரே ஒரு விஷயம் தாங்க. மனுஷனுக்கு இருமல், தும்மல், விக்கல் இதெல்லாமே ரொம்ப சாதாரணமான விஷயம். அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. எப்படி நம்மளால் இயற்கையோட அழிவை கண்ட்ரோல் பண்ண முடியாதோ அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற சில விஷயங்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. கண்ட்ரோல் பண்ண நினைக்கவும் கூடாதுங்க. தும்மும் போது ஐயோ அவங்க இருக்காங்களே, ஐயோ இவங்க இருக்காங்களே, இவங்க முன்னாடி தும்முன்னு நினைப்பாங்க. அப்படிதான் எதுவுமே யோசிக்காதீங்க. ஏன் அவங்களுக்கு தும்மல் வராதா? ஸோ எப்பயும் ஃப்ரீயாக ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.